Hello friends, welcome to JC Games on Service. நம்ம ரேசிங் கேம் ப்ராஜெக்ட்ல இருக்கோம். இன்னைக்கு ரேசிங் கேம்ஸ்ல நம்ம அடுத்த ஒரு ஸ்டெப் பண்ண போறோம். அது என்ன பண்ண போறோம்னா நம்முடைய கேம்ஸ் கிரியேட் பண்ணி கார் கண்ட்ரோல் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுடைய வே பேத் அண்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கேம் இதில் வந்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஜஸ்ட் வே பேத் கிரியேட் பண்ணி ஜஸ்ட் ப்ளே பண்ண நமக்கு அந்த வே பேத் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கு. பட் இது வந்து அவ்வளோவுமே நமக்கு வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கா? அண்ட் செகண்ட், நமக்கு வந்து இப்போ கார் மூவ் ஆகுது, பட் இதோட வீல்ஸ் ரொட்டேட்டட் ஆகுதா? இல்லை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம், நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது நம்மளுடைய காருடைய கண்ட்ரோல் வீல்ஸ் வந்து ரொட்டேட் ஆகுதா? அண்ட் ரியலிஸ்டிக்காக கொஞ்சம் சஸ்பென்ஸ் ஆட் பண்ணி அண்ட் கொஞ்சம் கலரிங் கொடுத்து ஒரு சின்ன ட்ராக் வந்து நம்ம கிரியேட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போவோம். ஜஸ்ட் நமக்கு இன்னைக்கு தேவையான விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா டெக்ஸ்சர்ஸ் தேவை. டெக்ஸ்சர்ஸ் நம்மளுடைய டெரைனுக்கு ஒரு லேண்ட் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக புல்களுடைய எஃபெக்ட் கொடுப்போம் அண்ட் ஹீல்ஸுக்கு அண்ட் ஜஸ்ட் ஒரு ட்ராக்குக்கு. ஸோ எப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நமக்கு வேணும். காரோடைய வீல் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து இப்போ பேசிக்காக நம்ம கார் கிரியேட் பண்ணிட்டோம். வே பாயிண்ட் இல்லாமல் நம்ம ஜஸ்ட் நம்மளுடைய கார் கண்ட்ரோல் ஸ்கிரிப்டை வச்சு ஆட் பண்ணி நம்ம கார் வந்து ரொட்டேட் பண்ணி ப்ளே பண்ணி எல்லாம் பண்ணலாம். பட் நமக்கு வந்து காருடைய ரியலிஸ்டிக்காக அது இருக்கான்னு தான் பார்க்கணும். ஏன்னா ஜஸ்ட் நம்ம கார் ஸ்கிரிப்ட் ஆட் பண்ணி நம்ம ப்ளே பண்ணியிருக்கோம், பட் நம்மளுடைய வீல்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ப்ளே பண்ணுறேன். ஸோ வீல்ஸ் அண்ட் ரொட்டேட்டிங் அண்ட் எல்லாமே நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வருது. ரீசன் என்னென்னு ஆல்ரெடி ஸ்கிரிப்டில் கொஞ்சம் சில விஷயங்களை செக் பண்ணுறதுக்காக பார்த்தேன். ஜஸ்ட் ஒரு லைனிங் ஆட் பண்ணியிருக்கிறது ஃபோர்ஸ். ஓகே, ஸோ இது எதுக்காக என்னன்னு சொல்லி நான் பிறகு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அண்ட் மற்றபடி எல்லாம் சேமாக தான் இருக்கும், இதுலேயுமே சேஞ்சஸ் கிடையாது. ஸோ நான் இந்த வீல் நம்ம நார்மலாக பேசிக்காக நீங்கள் ஆன்லைனில் யூனிட்டிக்குள்ளே எல்லா வீடியோஸும் பார்த்துருப்போம். 2018 வெர்ஷனோ இல்லை அதுக்கு முன்னாடி 2017 வெர்ஷன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா காருக்கான வீல் ரொட்டேஷனில் ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறது. பட் அது வந்து ப்ராப்பராக இல்லாமல் அண்ட் நமக்கு ரொட்டேஷனுக்கு, ஏன்னா நமக்கு வந்து பேக் வீல் நமக்கு ரொட்டேஷன் கொடுத்துடலாம், பட் ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து நம்ம ஸ்டேர் ஆங்கிள் ப்ளஸ் ரொட்டேஷன் கொடுக்கணும். இப்போ நமக்கு வந்து அப்படிங்கிற பட்சத்தில் அது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய ஸ்பீட் 50,000 போட்டிருக்கோம். 40,000. ஓகே, அண்ட் ஸோ இப்போ ப்ளே பண்ணுறோம், நமக்கு கார் எல்லாமே மூவ் ஆகுது, பட் இந்த வீல் நமக்கு வந்து ரொட்டேட் ஆகுதா ரியலி நமக்கு அதை செக் பண்ணணும். இது எல்லாத்தையுமே நாம் வந்து அண்ட் இன்னும் நம்ம காரை வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ நம்ம வந்து அதுக்கேற்ற விஷயங்கள் தான் பண்ணி ஆகணும். ஏன்னா நம்மளுடைய கார் கண்ட்ரோலருக்கு அண்ட் பாடி. ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி இதில் இருக்கிற இந்த ரிஜிட் பாடியை நான் ரிமூவ் பண்ணுறேன் அண்ட் பாக்ஸ் காலிடர் இது நான் ரிமூவ் பண்ணுறேன். ஜஸ்ட் என்னுடைய காரில் இந்த இடத்துல மறுபடியும் நான் வந்து பாக்ஸ் காலிடர் அண்ட் ரிஜிட் பாடி ஆட் பண்ணுறேன். எஃபெக்ட் 1000. ஸோ பாக்ஸ் காலிடர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பொசிஷன் பண்ணோம் ஜஸ்ட் டவுன். ஸோ இது வந்து பேசிக் கார். ஸோ இதுக்கு வந்து மேக்ஸிமம் எவ்வளோக்குள்ள ரியலிஸ்டிக்காக பண்ணுற மாதிரி நம்ம பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணுவோம். அண்ட் நீங்கள் எதுவும் கார் மாடலிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட பண்ணிக்கலாம். பட் இது பேசிக் நிறைய கேம்ஸ் இருக்குது அண்ட் நிறைய பேர் கேம்ஸ்க்கு பற்றின கேள்விகள் கேட்டுட்டு வரீங்க. அண்ட் ப்ளீஸ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் போகிறேன். ஸோ அதான் உங்களுக்கும் பெட்டர், நீங்களும் அண்டர்ஸ்டாண்டபிள் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் எல்லா விஷயங்களும் ஆன் தி ஸ்பாட் நீங்களும் கற்றுக்கணும்னு விரும்ப. ஜஸ்ட் go one by one with the video. So I will explain it. Till the time நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான்
எப்படியும் நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாமே நாம் வந்து கவர் பண்ணுவோம். ஸோ கவர் பண்ணுறப்போ அந்த விஷயங்களை பார்ப்போம். அது வரைக்கும் கீப் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஆன்லைனில் நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து காருக்கு நான் எல்லாமே வெளியே போட்டிருக்கேன் ஜஸ்ட். அண்ட் நம்ம கார் பாடியில் ஜஸ்ட் வீல்ஸ் அண்ட் வீல் ப்ளஸ் வீல் குவாலிட்டர்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து கூகுளில் போகிறோம். நம்மளுடைய கூகுளில் போய் லேண்ட் டெக்ஸ்சர்ஸ் ஹெச்டிசியில் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ நம்ம இமேஜஸில் போய் ஸோ நமக்கு என்ன வகையில் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு இந்த வியூ வேணுமா இல்லை இந்த வியூ வேணுமா, ஜஸ்ட் நான் இதை எடுத்துக்கிறேன் கம்பி அண்ட் சேவ் இமேஜஸ் சொல்லி டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணிக்கிறேன். அண்ட் செகண்ட் நம்ம காரோடைய ஓகே நம்ம ரோடுக்கு பண்ண போகிறோம். ஸோ ரோடு கொஞ்சம் ட்ரை லேண்ட். ஓகே ஓகே அண்ட் இதையும் நான் சேவ் பண்ணுறேன். சேவ் இமேஜஸ் டெஸ்க்டாப் அண்ட் வீல், காருடைய வீல் பிஎன்ஜி, இதுக்கு பிஎன்ஜி ஃபார்மேட்டில் நீங்கள் எடுத்துடுங்க. அண்ட் நிறைய வீல்ஸ் இருக்கும், வீல்ஸ் டெக்ஸ்சர்ஸ். இப்போ நம்ம ஜஸ்ட் பேசிக்கான ஒரு டெக்ஸ்சர்ஸ் ஆட் பண்ணி எப்படி இருக்க போதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட் பேசிக்ஸ் அண்ட் சேவ் இமேஜஸ். ஓகே, ஸோ நான் மொத்தமே என்னோடய டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணிட்டேன். அண்ட் கன்சோல் கிளியர் பண்ணுறாரு அண்ட் ஸ்கிரிப்ட். ஸோ மூணு இதையுமே நான் ட்ராக் பண்ணி யுனைட்டி சாஃப்ட்வேர்ஸ்குள்ளே போடுறேன். ஓகே, ஸோ நம்ம கிரியேட் பண்ணுவோம் ஃபோல்டர் அண்ட் ஜஸ்ட் மெட்டீரியல். ஓகே, ஸோ இப்போ நம்ம டெரெயினை செலக்ட் பண்ணோம். நம்ம டெரெயின் அண்ட் பெயிண்ட் டெக்ஸ்சர். ஸோ பெயிண்ட் டெக்ஸ்சர் செலக்ட் பண்ணி எடிட் டெரெயின் லேயர். ஸோ இந்த லேயர்ஸ் இருக்கும், நீங்கள் லேயர்ஸில் கிளிக் பண்ணி கிரியேட் லேயர். ஸோ நான் இந்த லேண்ட் டெக்ஸ்சரை செலக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லேண்ட் கிடச்சிருச்சு. பட் ஸ்டில் நமக்கு வந்து என்னென்னா அந்த லேண்டோடைய இது இருக்கட்டும் அப்படி. அண்ட் நம்ம இன்னொரு லேயர் ஆட் பண்ணுவோம் அண்ட் எடிட் ஆட் லேயர் இது. ஓகே, ஸோ நம்மளுடைய ப்ரஷ் சைஸ் கொஞ்சம் சின்னதாக்கி அதோட கெப்பாசிட்டி கொஞ்சம் சின்னதாக்கி ஜஸ்ட் நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே ஒரு சர்க்கிள் போட்டிருக்கோம் நம்மளுடைய வியூ pathway. ஸோ நான் அதை சுற்றி ஜஸ்ட் நான் அதை நம்ம மவுஸ் வச்சு கிளிக் பண்ணி நம்ம ட்ரா பண்ண போகிறோம். ஸோ எந்த லேயர் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் உங்கள் மவுஸை கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு என்ன சொல்ல ஓகே சூப்பர் மாதிரி இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய டெக்ஸ்ட் ரைஸ் லோவர் டயர்னு சொல்லி கொடுத்து ஜஸ்ட் ப்ரஷ் சைஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிடுவோம். ஓகே, அண்ட் ஸோ ஓகே கொஞ்சம் ஓகே. ஸோ இது எதுக்காகன்னா அடுத்து நம்ம ஷிஃப்ட் பிடிச்சிட்டு நம்ம கீபோர்டில் ஷிஃப்ட் ஹோல்ட் பண்ணிட்டு நீங்கள் மறுபடியும் மவுஸை லெஃப்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோயர் ஆகும். ஓகே, ஸோ ஒரு சின்ன ட்ராக் மாதிரியும் பண்ணியாச்சு. ப்ளஸ் நம்முடைய கார் வந்து எதுலேயும் ட்ராக்கை விட்டு போனாலும் சரி இந்த
ஃபீல்டு விட்டு வெளியே போகக்கூடாது. ஓகே, ஸோ இங்கே நம்ம பண்ணியாச்சு. அண்ட் ஓகே, ஸோ நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ட்ராக் மாதிரி இருக்கும். அண்ட் ஃபைனலாக இதை சேவ் பண்ணிவிட்டு நம்மளுடைய அசெட்டில் போனோம். ஓகே, இதில் செட்டிங் வேண்டாம். நம்மளுடைய கார் வீல் இருக்குது. நம்ம இதுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு மெட்டீரியல் கிரியேட் பண்ணுறோம். ரைட் கிளிக் பண்ணி அண்ட் மெட்டீரியல் கார் அண்ட் இதுக்கு வந்து யூனிட்டி டெக்ஸ்டர் செலக்ட் பண்ணி நம்ம இந்த டெக்ஸ்டர் செலக்ட் பண்ணுறோம். அண்ட் இதை 5 கொடுத்துட்டு அண்ட் நம்ம காரை செலக்ட் பண்ணி பொசிஷன் கொடுத்துட்டு வரும். அண்டு இதில் வீல் செலக்ட் பண்ணி நமக்கு அதில் எலமெண்ட் அண்ட் மெட்டீரியல் மெஷ் ரெண்டரில் போய் நம்ம கார் வீல் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ நமக்கு கார் வீல்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ராப்பராக இல்லை. ரீசன் வந்து நமக்கு வந்து ப்ராப்பராக வராது. ஸோ நம்ம இதை வந்து ஒரு சின்ன ஜஸ்ட் இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணி நம்ம பண்ணிக்கலாமே ஒழிய சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணலாமே, மற்றபடி வேறு எதுவும் நம்ம பண்ண முடியாது. ஜஸ்ட் நம்ம வந்து இதை 3 அண்ட் லைட் அட்ஜஸ்ட்மெண்ட். ஓகே, பண்ணிக்கலாம். பட் நமக்கு வந்து இப்போது அதர் சைட் வியூ இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் ப்ராப்பராக இருக்கும். பட் நமக்கு மிடில் மட்டும் கொஞ்சம் இஷ்யூ இருக்கும். ஓகே, நாட் அன் இஷ்யூ, பட் செட்டிங் பர்பஸ் இதே நம்ம வந்து மற்ற எல்லா வீல்ஸ்லையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஜஸ்ட் 3 வீலை நான் மொத்தமாக செலக்ட் பண்ணி அதில் நம்மளுடைய வீல்ஸ் ஆட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வீல்ஸ் வியூ கிடச்சிச்சு. பட் இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இந்த ஸ்கிரிப்ட் மூலிமா நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து ப்ராப்பராக ரன் ஆகுதா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அண்ட் லெட்ஸ் செக். ஓகே, இப்போ நம்ம ப்ளே பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து ப்ளே பண்ணுறோம். நமக்கு வந்து பேக் வீல் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகுது. பட் நம்மளுடைய ஃப்ரண்ட் வீல் வந்து ரொட்டேட் ஆகலை. ஸோ இட்ஸ் நாட் அண்ட் ஆல்சோ ரியலிஸ்டிக். ஸோ இது வந்து போகிற ஸ்பீட் அண்ட் இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான கண்ட்ரோல் கிடையாது. அண்ட் even though நம்மளுடைய வீல்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன், நாட் ஆர்டினரி இருக்கிறது. ஸோ நம்ம இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது சொல்லி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ நம்மளோட காரோட வீல்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வீல் வந்து ஒழுங்காக நாட் ப்ராப்பர் ரொட்டேட்டிங் ஃப்ரண்ட் வீல். பட் நம்மளுடைய ஸ்கிரிப்ட் இது வந்து பேசிக்கான ஸ்கிரிப்ட் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருந்தோம். அண்ட் நான் இப்போ காருக்கான ஒரு விஷயங்கள் நான் இப்போது சேஞ்சஸ் பண்ண நம்மளோட ஸ்கிரிப்டில் ஒரு சின்ன மெத்தட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் இந்த ஃபங்க்ஷன்ஸ் நமக்கு வந்து ரொட்டேஷன் ஆகலை. ஸோ நான் அதை டெலிட் பண்ண போகிறேன். அண்ட் நம்ம புதுசாக ஒரு மெத்தட் கிரியேட் பண்ண போகிறேன். Public void and wheel rotation. Okay, so wheel rotation சொல்லி நான் ஒரு மெத்தட் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இப்போ நமக்கு இது தேவையான பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் நமக்கு இதில் தேவை. நமக்கு வெக்டர் 3 இங்கே நம்ம ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணுறோம், புதுசாக வெக்டர் 3. ஸோ வெக்டர் 3 அண்ட் இதுக்கு வந்து நம்ம வந்து temp left wheel and மறுபடியும் இன்னொரு வெக்டர் 3 temp right wheel. ஓகே, அண்ட் quaternion நமக்கு தேவை, quaternion. ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் quaternion என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட் இந்த quaternion அதோட பாயிண்டரில் நீங்கள் உங்கள் மவுஸ் வச்சிங்கனாலே போதும், செலக்ட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் எழுதி வரும் quaternion are used to for rotation. So I'll just quaternion வந்து just are used to represent rotations. நம்மளோட wheel rotations-காக அதை யூஸ் பண்ணணும். not only wheels rotation, உங்கள் கேம் ஆப்ஜெக்டாக இருக்கும், எந்த கேம் ஆப்ஜெக்ட் அதோட ரொட்டேஷன் நீங்கள் ப்ராப்பராக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய வே இருக்குது, பட் quaternion இஸ் த பெஸ்ட் வே. நம்ம அதிகமாக எதுவும் ஆங்கிள்ஸோ இல்லை எக்ஸ் ஒய் ஜெட் அந்த மாதிரி எதுவுமே டிக்ளேர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, டைரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் quaternion நம்ம செலக்ட் பண்ணி அதை டாட் நீங்கள் வச்சிங்கன்னா நிறைய உங்களுக்கு அப்படி சொல்லணும் ஆங்கிள்ஸ், இதுக்குள்ளே இருக்கிறதுல அவ்வளோமே ஆங்கிள்ஸ் இருக்குது. டாட் ஈக்குவல் இ ஆங்குலர், லோக்கல் ஆங்குலர் அண்ட் இன் ரிவர்ஸ் இல்லை. ஸோ இதில் இருக்க அவ்வளவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டேஷன் அண்ட் ப்ளஸ் லிட்டில் அனிமேஷன் இருக்கும். ஸோ இப்போ left சொல்லி பார்த்தீங்கன்னா போது interpolated between and by and so interpolated plates between A and B by normalized to result afterward the parameters clean and range 0. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சின்ன ரொட்டேஷன் இருக்கும்போது சின்ன அனிமேஷன் வித் ரொட்டேஷன்ஸ் இருக்கும். ஸோ நாம் அதனால் அது quaternion அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரொட்டேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிற விஷயங்கள். ஸோ நான் ஜஸ்ட் quaternion equal to rotation. ஓகே, ஸோ இந்த மூணு விஷயங்கள் நமக்கு இந்த மூணு விஷயங்கள் நாம் இப்போ வந்து இதில் டிக்ளேர் பண்ண போகிறோம். ஒன்று நம்மளுடைய வெக்டர் 3 சாரி அண்ட் லெஃப்ட் வீலுக்கும் வெக்டர் 3 ரைட் வீல் அண்ட் ஃபைனலாக நமக்கு வந்து quaternion. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய வீல் குவாலிடர் ஸோ வந்து நம்ம வந்து டிக்ளேர் பண்ணுவோம். ஸோ F_L வீல் குவாலிடர் டாட் இதோட வேர்ல்ட் கெட் வேர்ல்ட் பொசிஷன் நமக்கு தேவை. ஸோ இதோட வேர்ல்டு பொசிஷனில் நமக்கு என்ன வேர்ல்டு பொசிஷன்னா இதோட இப்போ யூனிட்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும், குளோபல் அண்ட் லோக்கல் பொசிஷன். ஸோ இதோட வேர்ல்டு பொசிஷன் ஃபுல் லோக்கலில் உள்ள வேர்ல்டு பொசிஷன். ஸோ வேர்ல்டில் அதோட பொசிஷன் நம்ம இப்போ அந்த வேர்ல்டோட பொசிஷனில் என்ன விஷயங்கள் நம்ம டேட்டா கலெக்ட் பண்ண போகிறோம். அந்த வேர்ல்டு பொசிஷனில் நம்மளுடைய வீலோடைய அவுட்புட் அதோட டெம்பரவரியாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ லெஃப்ட் டெம்பல் அந்த லெஃப்ட் வீலோடைய வேர்ல்டு பொசிஷன் இந்த லெஃப்ட் வீல் எங்கே இருக்கோ அது அவுட்புட்டும், அதே மாதிரி அவுட்புட் ரொட்டேஷன் அவுட்புட் எடுக்கிறோம் நம்மளுக்கு ரொட்டேஷனுக்காக. ஸோ ஜஸ்ட் ரொட்டேஷன். ஸோ வேர்ல்ட் பொசிஷனில் நம்ம லெஃப்ட் வீலோடைய ரொட்டேஷன் வந்து ஃபிக்ஸாக ரொட்டேஷன் ஒரே இடத்துல ஆகாமல் அது கண்டினியூஸாக ஒரே இடத்துல ஆகும். பட் நம்ம காரோடைய ஃபோர்ஸ் அதை மூவ் பண்ணி கொண்டு போகிறதுனால அது நமக்கு மூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே டிக்ளேர் பண்ண இந்த ரொட்டேஷன் நம்ம இங்கே டைப் பண்ண அண்ட் நமக்கு இந்த ரொட்டேஷன் நான் ஸ்மால் ஏரில் போடுறேன், நமக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஆல்ரெடி டிக்ளேர்டு ரொட்டேஷன்லாம் இருக்கும் ஸ்கிரிப்ட். ஸோ ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து லெஃப்ட் வீலுக்கு நம்ம வந்து இது பண்ணியாச்சு. செகண்ட் அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய லெஃப்ட் வீலுடைய டிரான்ஸ்ஃபர் பொசிஷன் நமக்கு ஜஸ்ட் F_L. லெஃப்ட் வீல் குவாலிடர் நம்ம இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுடைய டிரான்ஸ்ஃபார்ம் டாட் பொசிஷன். ஸோ இதோட பொசிஷன் நம்ம இப்போ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண சொல்கிறோம். ஸோ எந்த இடத்துக்குன்னா டெம்பல். ஓகே, இப்போ டெம்பல் சொல்லி நம்ம என்ன இங்கே டிக்ளரேஷன் கொடுத்துருக்கோம் வேர்ல்டு பொசிஷனில் அதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா டெம்பல் அண்ட் ரொட்டேஷன் டெம்பலும் ரொட்டேஷனும் இருக்க சொல்லியிருக்கோம். ஸோ டெம்பல் இப்போ நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் வேர்ல்டு பொசிஷனில் அது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்.
with rotation order. So even the shift order lines order simple சொல்லலாம். So இப்போ நம்மளுடைய front wheel rotation பார்த்துருவோம். Front wheel dot transform dot rotation. Okay, and இதோட rotation என்னவா இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா equal to rotation. ஸோ நம்ம ஆல்ரெடி மேலே டிக்ளேர் பண்ணியிருக்கோம் இங்கே, அது நம்ம கீழே தனித்தனியாக எழுதியிருக்கோம் அண்ட் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம தனித்தனியாக டிக்ளரேஷன் பண்ணிக்கிட்டோம். தட்ஸ் இவ்வளோதான். ஸோ ஜஸ்ட் நம்ம சேவ் பண்ணிட்டு நம்மளுடைய ஃப்ரண்ட் லெஃப்ட் வீல் ரொட்டேஷன் ஆகுதா இல்லையான்னு சொல்லி ஒரு செக் பண்ணி பார்ப்போம். யுனைட்டியில் போங்க, கேம் ஸ்கிரிப்ட் கண்ட்ரோல் ஸ்கிரிப்ட் ஜஸ்ட் சேவ் பண்ணிவிடுங்க அண்ட் ப்ளே. ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ளே பண்ணுறோம். ஓகே, ஸோ நம்ம வீல்ஸ் வந்து பேக் வீல்ஸ் தான் ரொட்டேஷன் ஆகுது, நம்மளுடைய ஃப்ரண்ட் வீல் வந்து ரொட்டேஷன் ஆகலை. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து இன்னொரு விஷயம் பண்ணணும். நம்மளுடைய வீல் வந்து நம்ம என்ன டிக்ளரேஷன் பண்ணியிருக்கிறோம், ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய ஸ்கிரிப்டில் ஃப்ரண்ட் வீல் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபார்மாக டிக்ளேர் பண்ணுவோம். ஸோ நம்ம இதை வந்து கேம் ஆப்ஜெக்டாக டிக்ளேர் பண்ணுவோம். ஓகே, அண்ட் இந்த எரர் இல்லை, 3 4 அண்ட் ஆல்சோ நமக்கு வந்து இன்னொரு விஷயம், நம்ம வந்து இங்கேயும் நம்ம வந்து ஒரு ரொட்டேஷனுக்காக நம்ம இது கொடுத்துருக்கோம். ஸோ ஜஸ்ட் நான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் அவ்வளோத்தையுமே நான் இப்போதைக்கு ஜஸ்ட் ஹைட் பண்ணுறேன், தேவையில்லை, ஏன்னா நம்ம இங்கே அதுக்கு கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த வீல் ரொட்டேஷன் நம்ம மெத்தட் எங்கேயுமே கால் பண்ணல, ஸோ நம்ம இதை வந்து அப்டேட்டில் கால் பண்ணிடுவோம். அண்ட் இது ட்ரான்ஸ்ஃபார்மாகவே இருக்கட்டும். ஓகே, இப்போ செக் பண்ணி பார்ப்போம் நம்ம ஃபங்க்ஷன்ஸ் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதுன்னு. ஓகே, எரர் இல்லை. ஓகே, மறுபடியும் நம்ம என்ட்ரு அனுப்புவோம். ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து லெஃப்ட் வீல் ரொட்டேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குட், ஸோ சூப்பர். பட் ஸ்டில் அதோடைய பொசிஷன் எங்கே மூவ் ஆகிக்கிட்டே ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். அண்ட் எஸ், அண்ட் இப்போ நமக்கு பர்ஃபெக்ட் அது என்ன ரீசன் சொல்லி நம்ம அதையும் நம்ம சால்வ் பண்ணி, ஸோ இப்போதைக்கு நம்ம இதை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணி நம்மளுடைய ரைட் வீலுக்கும் போட்டுருவோம். காப்பி 10 பார் and 10 and R the reason என்னன்னா நம்மளுடைய கேமோட ப்ரீஃபப்ல வந்து மோஸ்ட்லி கார் கேமுக்கு வந்து வீல் அண்ட் வீல் காலிடர் எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கணும். ஸோ இதில் வந்து எல்லாமே ஒன்றா இருக்குது. ஸோ நான் ஜஸ்ட் இந்த ப்ரீஃபப் செட்டில் கார் ப்ரீஃபப் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்ம இதை வந்து அன்பேக் பண்ணி தான் ரிமூவ் பண்ண முடியும். நான் இதை காப்பி பேஸ்ட் பண்ணுறேன். and open பண்ணுறோம். and இப்போ நமக்கு அந்த பாடி வீல்ஸ், ஸோ நான் அதுக்கு எல்லாத்தையுமே டூப்ளிகேட் பண்ணுறேன் அண்ட் பண்ணிட்டு பாடிக்கு வெளியே வைக்கிறேன். அண்ட் இது வந்து வீல் காலிடாக வைக்கும்.
wheel collider Unty okay நான் reverse எடுப்பேன் just நான் இதை duplicate பண்ணிடுறேன் okay and okay yeah இதை நான் wheel corridor and this wheel corridor so இதில் இருக்க wheel இருக்கிற நம்ம mesh ரெண்டா delete பண்ணிடுவோம் remove and mesh filter remove transform and நம்முடைய wheel corridor மட்டும் and இதில் இருக்கிற wheel corridor நம்ம remove பண்ணிடுவோம் மற்றபடி எல்லாம் இருக்கட்டும் okay just நம்ம தனித்தனியாக போட்டாச்சு yes இப்போ நம்ம இந்த சேவ் பண்ணுவோம் yes yes okay and go to back நம்ம மறுபடியும் கவர் எடுத்துனா sorry delete பண்ணிடுறேன் ஏன்னா நமக்கு இங்கே அப்டேட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக okay so இப்போ நம்ம wheel collider and wheels இருக்கு நம்ம ஸ்கிரிப்ட்ல போய் அது changes okay so இப்போ நம்ம மறுபடியும் ப்ளே பண்ணுவோம் okay and still wild things it's happening okay just wheel collider நான் பாடிக்கு வெளியே போடுறேன் and பாடிக்குள்ள just wheels மட்டும் and again okay and இப்போ நம்ம பாடிக்கு வெளியே wheel collider இருக்கு just நான் ப்ளே பண்றேன் இப்போ அதே ஷோ okay still நமக்கு error clear ஆகல okay நம்ம வந்து இப்போ கடைசியாக பண்ணது நம்மளுடைய wheel transform அதை கேம் ஆப்ஷன் அதுவும் ரீசன் என்னன்னா நம்ம வந்து வீல் ரொட்டேஷனுக்கு நம்ம அங்கே பொசிஷனுக்கு எடுக்கிறோம் ஸோ நமக்கு டிரான்ஸ்ஃபார்மாக இருக்கிறதோட கேம் ஆப்ஜெக்டை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண த சேம் டைம் ரொட்டேஷனுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் குவாட்டர்னியன் ஸோ குவாட்டர்னியன் அது டிரான்ஸ்ஃபார்ம் எல்லாமே அது வந்து கேம் ஆப்ஜெக்டாக இருக்கட்டும் ஓகே நெக்ஸ்ட் சரி ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும் ஓகே அண்ட் மறுபடியும் நம்மளுடைய ஸ்கிரிப்ட் அப்டேட் ஆகலாம் சேவ் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஸ்கிரிப்ட் ஓப்பன் பண்ணுவோம் நமக்கு வந்து மறுபடியும் வீல்ஸ்லாம் போடணும் back wheel left back wheel right right left front wheel left front wheel right okay so இப்போ நம்ம wheels quality add பண்ணி இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம் ஓகே ஸோ இப்போ நமக்கு எல்லாம் ஒர்க் ஆகுது நமக்கு ரொட்டேஷன் ஆகுது அண்ட் யா ஸோ வீல்ஸ் ரொட்டேஷன் ஆகுது இப்போ கொஞ்சம் திரும்பிடும் ஓகே ஓகே நம்ம இப்போதைக்கு just rotation perfect rotation ஆகுது and இன்னொரு விஷயம் நம்ம ஆட் பண்ணிடுவோம் ஸோ சஸ்பென்ஷன்ஸ் அண்ட் லைக் பிகாஸ் நமக்கு வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ காரில் ஜஸ்ட் நமக்கு தேவையான விஷயங்கள் பார்த்தோம்னா நம்மளுடைய 3D ஆப்ஜெக்ட் டு
cylinder. So the cylinder, so better நமக்கு ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு அண்ட் அது நம்ம காரோடைய சஸ்பென்ஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஜஸ்ட் அதை நான் டூப்ளிகேட் பண்ணுறேன். ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ஃப்ரண்ட். ஓகே, ஸோ இந்த ஆங்கிள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். காரை கொஞ்சம் தள்ளி பண்ணுறேன். ஓகே, அண்ட் ஓகே, இதோட வீல்ஸ் அண்ட் வீல் சஸ்பென்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ப்ளே பண்ணிவிட்டு ஸ்பீட் ஒரு 2 வச்சுதான் அண்ட் நம்ம வீல் காலிடர்ஸ் இருக்கும், அந்த வீல் காலிடர்ஸை செலக்ட் பண்ணிடுவோம். ஓகே, இப்போதைக்கு நமக்கு வந்து டேம்பிங் எல்லாமே எங்கள் செட்டிங்ஸ். இப்போது கார் மூவ் ஆகுதுன்னு பார்த்துக்கிங்களேன், ஜஸ்ட் பட் சஸ்பென்ஷன் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு கட்டை மாதிரி. ஏன்னா இல்லை அனிமேஷனும் இல்லை, ஸ்லோ எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் டேரெக்டாக கட்ட மாதிரி. நமக்கு இங்கே ஸ்ப்ரிங் இருக்கும், நம்ம அதை 70,000 வச்சுருவோம். 70,000 அண்ட் இது 2,500 வச்சுருவோம். ப்ளஸ் ஓகே, எந்த ரியலிஸ்டிக்காக இல்லை. ஸோ இப்போ நம்ம சஸ்பென்ஷன் இருக்கும், ஸோ சஸ்பென்ஷன் ரேஷியோ நான் இதை வந்து 3 ஆக்குறேன். ஸோ 3 ஆக்கணுன்னா நம்மளுடைய வீல்ஸில் இருக்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சஸ்பென்ஷன் ரேஷியோ கூடிடும். ஸோ இதனால என்ன ஆகும், நமக்கு காருக்கு வந்து ஒரு சஸ்பென்ஷன் கிடைக்கும். வீல்ஸ் அண்ட் சி இப்போ நமக்கு கார் okay, so wheels kind of suspension, yeah. So இப்போ கொஞ்சம் ஒரு சஸ்பென்ஷன் இருந்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்ல உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அண்ட் செகண்ட் இதோடைய டம்பிங் ரேட் and is a force app point distance வந்து நம்ம 0.1 and okay, just கார் மூவ் ஆகுது அண்ட் இதோட சஸ்பென்ஷன் அந்த ஓகே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு கேமரா கண்ட்ரோல் ஆட் பண்ணுவோம் அண்ட் எப்படி நம்ம கேம்ஸ் ஃபர்தராக மூவ் பண்ணுறது சொல்லி பார்ப்போம். இப்போதைக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா இப்போதைக்கு நம்ம வந்து சப்போஸ் நம்மளுடைய இந்த இதில் வந்து நம்ம 70,000 இங்கே மாற்றிடும் and 50,500 விடும். டார்கெட் பொசிஷன் இதுக்கு வந்து 0.3 and 0.1 0.2 இருக்கட்டும். ஓகே, அண்ட் எக்ஸ்ட்ரீம் ஸ்லிப் கொஞ்சம் கம்மி and extreme value 0.5 and the slip value 0.5 எல்லாமே கொஞ்சம் கம்மியாக வச்சோம் and shiftness நல்லா இருக்கட்டும். ஓகே, இப்போதைக்கு நான் சேவ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஜஸ்ட் நார்மலாக நம்ம இப்போ ஹிட் பண்ணி ப்ளே பண்ணுறோம். ஸோ ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ளேயில் வச்சு தான் நம்ம பண்ணதுனால நம்ம ஃப்ரண்ட் வீல் காரிடர்ஸ் அண்ட் பேக் வீல்ஸ் காரிடர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஃப்ரண்ட் வீல் வந்து காரிடர்ஸோட மேட்ச் ஆகுது, பட் இதில் வந்து கேப் இருக்காது. ரீசன் என்னென்னா நமக்கு இந்த வீல்ஸோட அந்த ரொட்டேஷன் நம்ம இங்கே டிக்ளேர் பண்ணியிருக்கோம், பேக் வீல் ரொட்டேஷன். நம்ம அதே மாதிரி ஃப்ரண்ட் வீல் பேக் வீலுக்கு நம்ம இந்த இடத்துல நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம்னா ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ நான் அதையும் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஜஸ்ட் இதை அப்படியே காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிடுங்க. அண்ட் இதை பேக் லெஃப்ட் வீல் இதோட டைம் கலர் இருக்கட்டும். இது பேக் லெஃப்ட் இது பேக் ரைட்
ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீல் ரெண்டுத்துக்குமே நம்ம இங்கே டிக்ளேர் பண்ணி, ஸோ நமக்கு இங்கே தேவையில்லை, ரிமூவ் பண்ணிடுறேன். அண்ட் வந்து இனிமேல் இது நமக்கும் தேவையில்லை. ஓகே, ஸோ டெலிட் பண்ணிடுச்சு. ஸோ ஜஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரிப்டில் இருக்கிற அந்த ஃபங்க்ஷன்ஸை நமக்கு வந்து போதுமானதாக நமக்கு எல்லா ரொட்டேஷன்ஸும் கொடுக்கும். மேக் யூ ஸ்கிரிப்டிங் அண்ட் ஆல்சோ நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அது டவுன் ஃபோர்ஸ். ஸோ ரிஜிட் பாடியில் நம்ம சப்போஸ் இது இல்லைன்னு வச்சுக்கிறாங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் இது இல்லாமல் இப்போ நம்ம கார் நான் ப்ளே பண்ணி உங்களுக்கு இது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்முடைய கேமரா, ஸோ இந்த ஆங்கிள் வைக்கேன் கார் அண்ட் ஓகே. ஸோ இப்போ நம்ம ப்ளே பண்ணுறோம் அண்ட் நம்ம கார் வந்து இப்போ ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதில் ரன் ஆகுது, மூவ் ஆகுது, ஜஸ்ட் இப்போ நம்ம கார் வந்து இப்போ எந்த வித இஷ்யூ இல்லாமல் ஸ்பீட் எடுக்குது. அண்ட் நம்ம டர்ன் பண்ணுறோம், ஸ்லிப் ஆகுது. ஓகே, அண்டு ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்பீடாக போய் எதையாவது இடிக்கிறோம். ஓகே, நம்ம கார் என்ன வேகத்தில் போனாலும் சரி, நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள், அதாவது நம்ம நினைப்போம் அண்ட் இப்போ ப்ளே பண்ணுவோம். ஜஸ்ட் நம்ம இப்போ ப்ளே பண்ணுறதுனால என்னன்னா, இப்போ நம்ம கார் வந்து ஃபுல் ஸ்பீட்லேயோ இல்லை நம்ம சப்போஸ் நம்ம லான்ச் பண்ணுறோம், இப்போ நம்ம கார் வந்து ஒரு வேகத்தில் போய்கிட்டு இருக்கு அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாவது இதுலேயாவது இடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ஸ்டாப் ஆகி இப்போ இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா காருடைய வீல் வந்து நம்ம இப்போ நார்மல் ட்ரைவ் பண்ணுறோம், நமக்கு வந்து ஒரு சகதியில் மாட்டின மாதிரி இல்லை அந்த மாதிரியும் நமக்கு வந்து குவாலிட்டிஸ் வரும். பட் நம்ம நார்மலாக வண்டி ஓட்டும் போதும் சரி, இப்போது ரேஸ் கேமில் ஓட்டுறதும் சரி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ரேஸ் கேமை பொறுத்த வரைக்கும் நம்ம காரும் சரி, நம்ம காரில் இருக்கிற கார் வந்து இந்த மாதிரி குட்டிக்காரனை அடிச்சோ இல்லை கீழே இடித்து மோதி கவரக்கூடாதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ கவரக்கூடாதுன்னா இப்போது இது டேர்ன் ஆகிடக்கூடாது. ஸோ டேர்ன் ஆயிடுச்சுன்னா நமக்கு கார் ரேஸ் அதோட இது இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ டேர்ன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா நம்ம காருக்கு வந்து இப்போ நம்ம வந்து டவுன் ஃபோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டவுன் ஃபோர்ஸ் நம்ம அதுக்காக யூஸ் பண்ணுறோம். ரிஜிட் பாடி அண்ட் ஆட் ஃபோர்ஸ் டவுன் 10 கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டவுன் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து இப்போ நான் 100 கொடுக்குறேன் அண்ட் இதில் நான் 100 கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா, நமக்கு கார் எதில் இடித்தாலும் சரி இல்லை ஒரு ஏற்றத்துல எதில் ஏறினாலும் சரி நமக்கு கவராது அவசரத்தில். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம அந்த ஃபங்க்ஷன்ஸ் நம்ம ஆட் பண்ணுறது. ஓகே, அண்ட் அது டெஸ்டிங் மோடில் இருக்கிறதுனால நான் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணலை. இப்போ நமக்கு அந்த கார் ஓகே இடித்தாலும் சரி, எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி அது கவராமல் இருக்கும். ஓகே, அண்ட் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த வீடியோஸில் நம்ம கேமரா மூவிங் ப்ளஸ் நம்ம இன்னும் கொஞ்சம் ரியலிஸ்டிக்கான விஷயங்களை பார்ப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஹேவ் நைஸ் டே.